Hi guys, welcome to HAFI'S vlog. இப்போ நம்ம மன்னடியோட ஸ்ட்ரீட் ஃபுட் சீரீஸை நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ அடுத்து நான் என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டில் இருக்க ஒரு BBQ, அதாவது ஒன்று பீஃப் BBQ, அப்புறம் சிக்கன் BBQ. சிக்கன் BBQவில் செஸ்ட் இருக்குது, லெக் இருக்குது. ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பீஃப் தந்தூரி ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதாவது பீஃப் பாபிக்யூ, சட்னி க்ரீன் சட்னி வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வெறும் இது வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், அதில் மசாலா நல்ல காரமாக உள்ள வரைக்கும் இறங்கியிருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சரி, இதோட லெமனும் அந்த சட்னி வச்சு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அந்த சட்னியோட புளிப்பு, லெமனோட புளிப்பு சேரும்போது, இந்த காரமும் சேரும்போது அப்படியே ரெண்டுமே வாய்க்குள்ளே சண்டை போடுதுங்க. வாய்க்குள்ளே அந்த மாதிரி சண்டை போடுது. பயங்கரமாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையில் தள்ளி வண்டி கடையில் சாப்பிட்றதுனா செம்ம டேஸ்ட்டுங்க. பின்னாடி பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, எவ்வளோ கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோ டேஸ்ட் இருக்கிறதுனால அந்த கூட்டத்தை எங்கேருந்தோ தேடி வருது. இப்போ நான் சவுத் சென்னையில் இருக்கேன். இதுக்காகவே மன்னடி ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்காகவே இவ்வளோ தூரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டுட்டே இருக்க போகிறேன், நீங்கள் பார்த்துட்டே இருக்க போகிறீங்க. அடுத்து நம்ம சிக்கன் தந்தூரி ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வந்தோன்னே அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பீஃப் தந்தூரி பார்த்தோம். அடுத்து நம்மளுக்கு சிக்கன் தந்தூரி வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணலாமா? சிக்கனை பாருங்க, எவ்வளோ தூரம் சாஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா. வாவ், உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. செம்ம சாஃப்டாக இருக்குது. நமக்கு லெக் பீஸ் தான் கிடச்சிருக்கு. அதோட செக் பீஸ் இருக்கும். செக் பீஸ் இதோட சூப்பராக இருக்கும். லெக் தான் இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது. அதேமாதிரி லெமன் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். ஆக்சுவலாக மசாலா, பீஃப் போடுற மசாலாவும் சிக்கன் தந்தூரி போடுற மசாலா சேம் மசாலா தான் இருக்கு. செம்ம டேஸ்ட் இருக்குங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கால் பார்த்தீங்களா. ஸோ அப்படியே வச்சு டிஃபரெண்ட் பாபிக்யூவாக இருக்குங்க. நல்லா தந்தூரி மாதிரி ஸ்டைலில் நல்லா அந்த கோல்டு வச்சு செம்மையாக இருக்குது. இது எங்கே இருக்குன்னா நட்ராஜ் மார்பிள்ஸில் தான் இருக்குங்க. அது ஃப்ரண்ட்லேயே இருக்கும். லொக்கேஷனும் கீழே லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். 6:30 கடை ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் 6:30 வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு கடையில் சாப்பிட்றத இங்கே தள்ளு வண்டியில் சாப்பிட்ற டேஸ்ட்டு அதுவும் தண்ணி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டில் சந்திக்கலாம். பாய். என்னன்னு தெரியலங்க, கூட்டிகிட்டு வந்தாருங்க ஒரு மனுஷன். சாப்பிட்டுட்டு இருக்காரு. நாங்கள் இங்கே ரோட்டில் நிற்கிறோம். தம்பியை காட்ட முடியல, அவ்வளோ வருத்தத்தில் இருங்க. அவன் மூஞ்சில் உங்களுக்கு வருத்தம் தெரியும். மெயினாக இந்த வீடியோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வரும். ஷேர் பண்ணுங்கள். ஷேர் மட்டும்தான் பண்ண முடியும் வாட்ஸ்அப்பில். ஷேர் பண்ணுங்கள். ஆஃபர் பண்ணுங்கள்.